ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்க பெஸ்ட் 5 டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் பற்றி பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற பிராண்ட் நேம்ஸ் எல்ஜி, சாம்சங், வர்புல், கோத்ரேஜ் அண்ட் ஆயர். இந்த 5 மாடல்ஸும் ஃபர்ஸ்ட் ஃபீட் டபுள் டோர் கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ். இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸில் டஃப் அண்ட் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெவி லோட்ஸ்லாம் கேரி பண்ணுற அளவுக்கு ஷெல்ஃப்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். மூவபிள் ஐஸ் மேக்கர்ஸும் இருக்கிறதுனால ஷார்ட் டைம் ஐஸ் கிப்ஸ்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் இருக்க அல்டிமேட் ஃபீச்சர் கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன். எப்போ உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் மோர் ஸ்பேஸ் வந்து தேவைப்படுதுன்னா நீங்கள் ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஃபுட் திங்ஸ்லாம் நீங்கள் ஃப்ரீசரில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாரண்டி பற்றி பார்க்கும்போது இந்த 5 பிராண்ட்ஸுமே ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டி தராங்க. கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி. சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கு 20 இயர்ஸ் வாரண்டி தராங்க. அடிஷனல் ஃபீச்சர்ஸ் அண்ட் ஃபெசிலிட்டி பற்றி பார்க்கும்போது டோர் லாக் ஃபெசிலிட்டி, இன்டீரியர் பல்ப், டோர் அலாம், ஆன்டி ரேட் பைட் ப்ரொடெக்ஷன் வந்துருக்கு. இன்ஸ்டாலேஷன் அண்ட் டெமோ பற்றி பார்க்கும்போது இந்த ஃப்ரிட்ஜ் நீங்கள் ஆன்லைனில் வாங்கினதுக்கப்புறமா சர்வீஸ் இன்ஜினியர் உங்கள் வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓவராலாக இந்த 5 ஃப்ரிட்ஜில் எந்த ஃப்ரிட்ஜ் பெஸ்ட்டுனா நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சாம்சங் வந்து பாருங்கள். சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்டர் கம்ப்ரஸருக்கு 20 இயர்ஸ் வாரண்டி தராங்க. செகண்ட் எல்ஜி. இப்போ நீங்கள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் பார்த்துருக்கீங்கன்னா நீங்கள் வர்புல், கோத்ரேஜ் அண்ட் ஹையர் ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கலாம். இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் பை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.